உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் ஹேண்ட் ஹெல்ட் வரக்கூடிய வேக்கம் கிளீனர் மாடல் பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக போர்ட்டபிள் அண்ட் காம்பாக்டாக இருக்கக்கூடிய வேக்கம் கிளீனர் தான் இந்த ஹேண்ட் ஹெல்டில் வரக்கூடிய வேக்கம் கிளீனர். இதை வந்து எங்கே வேணாலும் கொண்டுட்டு போயிட்டு நம்ம ஈஸியாக இதை வந்து அக்சசிபிலிட்டி வந்து பண்ணிக்க முடியும். இதோடைய சைஸை பொறுத்த வரைக்கும் அதாவது கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது 900 ml வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் கெப்பாசிட்டி அதிகமாக ப்ராடக்டோட வெயிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. இது மாதிரியான ப்ராடக்ட் நீங்கள் வாங்கும் பொழுதே உங்களுக்கு வந்து நாசல் வந்து கொடுப்பாங்க, ஷோல்டர் ஸ்ட்ராப்ஸ் வந்து கொடுப்பாங்க, கிளீனரும் இதுல அவைலபிள் பண்ணிருப்பாங்க. மல்டி யூசேஜ்காக இதை பயன்படுத்திக்கலாம். பெட், சோஃபா, கார், கார்பெட்ஸ், மேட்டுக்கு அடியில அண்ட் டேபிள்ல, கம்ப்யூட்டர், பிசி இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து மூல முடுக்கலாம் இருக்கும் அந்த மாதிரியான இடங்கள்லாம் இவங்க கொடுத்துருக்கூடிய போர்ட்டபிள் கிளிப்ஸை மாத்தி நம்ம அக்சசிபிலிட்டி பண்ணி அங்க இருக்கக்கூடிய டஸ்ட்டை வந்து நம்மளால சக் பண்ணி எடுக்க முடியும். ஆஃப்டர் தட் நம்ம அதை ரிமூவ் பண்ணி அந்த பேக்ஸ்ல இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே வெளியே கொட்டிடலாம். ஸோ இது அதிகப்படியா வேலை செய்யும் அப்படிங்கறத நம்பலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஹேண்ட் ஹெல்ட்ல வரக்கூடிய போர்ட்டபிள் மாடலா வருது. குயிக் அண்ட் தரோ கிளீனிங்க்கு கண்டிப்பா ஹேண்ட் ஹெல்ட்ல வரக்கூடிய வேக்கம் கிளீனரை பயன்படுத்துங்க. கார்டுடைய லென்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வேக்கம் கிளீனர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமா தான் கொடுக்குறாங்க எல்லா பிராண்ட்ஸுமே வந்து. அந்த வகையில் 3 மீட்டருக்கும் அதிகமா இருக்க மாதிரி வந்து ப்ராடக்ட்டை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வாரண்டியை பொறுத்த வரைக்கும் 1 வருஷத்துல இருந்து 3 வருஷம் 5 வருஷம் ஒவ்வொரு பிராண்டும் அதோடைய காஸ்ட் ரேஞ்சுக்கும் ஏத்த மாதிரி வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளவு வருடங்கள் வாரண்டி வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் ஹேண்ட் ஹெல்ட் வேக்கம் கிளீனர் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். 8th பிளேஸ்ல கிரவுன் ஃபிஷ் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். மல்டி ஃபங்க்ஷனல் போர்ட்டபிள் வேக்கம் கிளீனர் மாடலா வருது. ப்ளோயிங் அண்ட் சக்கிங் டுவல் பர்பஸா யூஸ் பண்ணிக்கலாம். வொர்க்கிங் போத் சக்ஷன் அண்ட் ப்ளோயர் ஃபங்க்ஷனோட வருது. அப்சர்வ் லாட்ஸ் ஆஃப் டஸ்ட் அண்ட் இம்பியூரிட்டிஸோட தராங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 1890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 10 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல ஆக்ரோ வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 800 வாட்ஸ் ஹேண்டில் வேக்கம் கிளீனரா வருது. டியூரபிள் ABS அண்ட் காம்பாக்ட் பாடி அண்ட் 6.5 kPa செக்ஷனோட தராங்க. 0.8 லிட்டர் டஸ்ட் கலெக்டிங் கெப்பாசிட்டியோட தராங்க. 5 மீட்டர் லாங் கார்ட் அண்ட் அன்இன்டர்பிரட்டட் கிளீனிங்கோட இந்த ஒரு வேக்கம் கிளீனர் வருது. அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 1449 ரூபீஸ்க்கு செல் பண்ணுவோம். 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2316 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ட்ரெண்டஜிக் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். எலக்ட்ரிக் ஹேண்டில் வேக்கம் கிளீனரா வருது. வெட் அண்ட் ட்ரை ப்ளோயிங் சக்கிங் கேன் யூஸ் திஸ் மாடல் சொல்றாங்க. ஜஸ்ட் பிளக் இன்டு எலக்ட்ரிசிட்டி சாக்கெட். வேக்கம் கிளீனர் இஸ் ஐடல் ஃபார் டெய்லி கிளீனிங்க்கு இதை யூஸ். அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 2514 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல பிளாக் அண்ட் டெக்கர் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை கார்ட்லெஸ் வேக்கம் கிளீனரா வருது. பெனிஃபிட்ஸ் ஆஃப் போத் வெட் அண்ட் ட்ரை கிளீனிங்க்கு தாராளமா இதை பயன்படுத்திக்க முடியும். வைடான மவுத் ஃபார் எஃபர்ட்லெஸ் பிக்கப்காக தராங்க. 1 இயர்க்கான வாரண்டி ஃப்ரம் த டேட் ஆஃப் இன்வாய்ஸ்ல இருந்து வருது. அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 2562 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 47 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Karcher ஹேண்ட்ஹெல்ட் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். கார்ட்லெஸ் ஹேண்ட்ஹெல்ட் வேக்கம் கிளீனரா வருது. ஸ்மால் லைட் வெயிட் காம்பாக்ட் மாடலா சொல்றாங்க. சூப்பர் லைட் வெயிட் அண்ட் USB சார்ஜிங் யூஸ் பண்ணிக்கலாம். 1 இயர்க்கான வாரண்டி ஃப்ரம் த டேட் ஆஃப் இன்வாய்ஸ்ல இருந்து தராங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 3400 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 37 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல தாசா ஹேண்டில் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். பிரீமியம் கார்ட்லெஸ் வேக்கம் கிளீனரா வருது. கம்ஸ் வித் 2 டிஃபரண்ட் நாசல்ஸோட தராங்க. டேக்ஸ் ஜஸ்ட் 3 to 4 hours வரைக்கும் உங்களுக்கு சார்ஜ் ஆகிறதுக்கு எடுக்கும். அவல் அடிஷனல் 1+1 இயர்க்கான வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 3999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 20 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல ஃபயபிள் ஹேண்ட்ஹெல்ட் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். கிளீன் டெக் பேக்லெஸ் ஹேண்ட்ஹெல்ட் வேக்கம் கிளீனரா வருது. கலர் ரேட் அண்ட் மெட்டீரியல் ABSல பண்ணிருக்காங்க. வேரியபிள் ஸ்பீட் கண்ட்ரோல் 2800 வாட்ஸ் வரைக்கும் வரும். வேக்கமிங் ஸ்டேர்ஸ், ஹேட் ஃப்ளோர்ஸ் அண்ட் ஃபர்னிச்சர் எல்லாத்துக்கும் இதை கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 4490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 17 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல EASINE இன்ஹெல்ட் வேக்கம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். driven by an 86k RPM brushless motor வருது. up to a powerful 15 kPa செக்ஷனோட தராங்க. large capacity 2500 mAh. large capacity பொறுத்த வரைக்கும் 2500 mAh பேட்டரியோட தராங்க. sofa nozzle and 2-in-1 suction nozzle உங்களுக்கு இண்டிவிஜுவலா ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 5999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஹேண்ட்ஹெல்ட் வேக்கம் கிளீனர் மாடல் எடுத்து Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படி ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazon இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkart சிலது இருக்காது. சோ அதுக்கு ஆல்ரெடிவா பெஸ்டா செலக்கூடிய சில ப்ராடக்ட் லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும் அப்படினா அதையும் ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூஸ் சந்திக்கிறேன். அண்ட் சைனிங் ஆஃப் விஜய். பாபா, see you, have a nice day.